Good morning, student. So now we are going to see our first chapter. Okay, so number system. To recall the decimal notation and to understand the place value in decimals. To learn the concept of decimals as fraction with denominators of tens and its powers. To represent decimal numbers on number line. So try this sums. Observe the following and write the fraction of the shared portion and mention and decimal form also. Kekranga. Okay, so in the pictures la vandu fraction type ku kondu vandu adukapra decimal point la vandu ezhudha solranga. Okay, so fraction type enna nu kettinga so total circle oda portions evlo nu solittu denominator la eduthu shadow portions vandu numerator la ezhudhikalam. Okay, so 1 2 3 4 5 6 7 8 okay so total irukkakudiya portions vandu 8 portions adu shadow portions 1 2 3 4 portions vandu shadow portions okay so idu 2 to 4 table la cut panikala 4 1s are 4 2 4s are 8 so 1 by 2 okay so idu eppadi decimal points la eppadi eduthalanu kettingna 0.5 so adukana divisions da inge irukku okay so denominator outside la vechittu numerator inside la vechikalam so 1 la vandu 2 vandu division agadhu appo enna pandrom 0 point inge 0 point vecha so idhiley vandu inside la 0 add pandrappo 10 ah vandu namakku kedaikum so 10 la vandu 2s vandu how many times na 5 times okay la so andha 5 inge so quotient la puttingna 5 2s are 10 so remainder 0 so 0.5 answer decimal answer is 0.5 so same way da idukum total portions kettinga 1 2 3 4 5 6 7 8 9 10 portions irukke so adula shadow portions vandu 3 portions irukke so appo vandu denominator 10 irundha namakku theriyum so lower classes la paathirukla vandu denominator vandu single digit 0 varunda appo vandu oru digit thalli namba dot vekkalam so andha adhu maari kuda namma polla 0.3 அப்படி இல்லைனா நீங்க டிவிஷன் மெத்தட்ஸ்ல கொண்டு போலாம் சோ இன்சைடுல வந்துட்டு 3 வெச்சுக்கலாம் டினாமினேட்டர் வந்து அவுட் சைடுல 10 வெச்சுக்கலாம் ஓகேங்களா சோ அப்ப 3 ல வந்துட்டு 10 வந்து டிவிஷன் ஆகாது அப்ப வந்து என்ன பண்றோம் சோ மேல 0 ஆட் பண்ண 0 ஆட் பண்றப்ப மேல வந்து 0 ஆட் பண்ணி டாட் வைக்கறோம் அப்ப 30 30 ல how many times 3 10 னு கேட்டிங்கனா 3 டம்ஸ் 3 10ஸ் ஆர் 30 சோ 0 ஓகேங்களா சோ அந்த இதுதான் வந்துட்டு டெசிமல் பாயிண்ட் 0.3 இஸ் தி ஆன்சர் நெக்ஸ்ட் how many are these getting now 1 2 3 4 5 6 7 8 9 10 okay so denominator 10 adha shadow portions 1 2 3 4 5 portions shadow portions so enna getting now 5 ones are 5 2 5s are 10 so appo 1 by 2 irukku denominator outside la vechirukken kettingna numerator inside la so 1 vandu 2 ala division panna mudiyadhu appo 0 add pandrappo quotient la 0 add panni enna pandringa 10 10 la vandu 2s vandu 5 times vandu namakku convey panna vekkalam okay la so appo 5 2s are 10 remaining number 0 so appo 0.5 is the answer okay la next so represent the following fractions in decimal form of converting denominators into 10 odd powers of 10 கேக்குறாங்க ஓகேங்களா சோ 3 is 5 sum கொடுத்திருக்காங்க சோ அதோட fraction type கொடுத்திருக்காங்க 3/5 4/10 2/4 4/20 7/10 னு சொல்லிட்டு 5 sums கொடுத்திருக்காங்க சோ இது வந்து decimal formல வந்து கேக்குறாங்க ஓகேங்களா சோ நம்ம வந்து இத 10 பவர்ஸ்க்கு வந்து 10 டினாமினேட்டர் 10 க்கு கன்வே பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் டெசிமல் ஃபார்முக்கு கொண்டு போகலாம் ஏனா சிங்கிள் டிஜிட் இருக்கப்ப 1ஸ்ல இருக்கப்ப நமக்கு வந்து சோ டெசிமல் ஃபார்ம் கிடைக்காது அது 10 க்கு கொண்டு போறப்போ என்னன்னு கேட்டிங்கனா ஃபிராக்ஷன் டைப்ல அப்படியே எடுக்கலாம் 3/5 இந்த டினாமினேட்டர் என்னன்னு கேட்டிங்கனா 5 இருக்கு நமக்கு இங்க 10 வரணும்னு கேட்டிங்கனா இங்க 5 இருக்கு 10 கிடைக்கினா அப்போ நம்ம 2 ஆல மல்டிப்ளிகேஷன் பண்ணும் அப்ப டினாமினேட்டர் 2 ஆல மல்டிப்ளிகேஷன் பண்ணா நியூமரேட்டரும் வந்து 2 ஆல மல்டிப்ளிகேஷன் பண்ணா அதோட வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாம இருக்கும் ஓகேங்களா சோ அப்ப 2/2 இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம் 3 2s are 6 5 2s are 10 இப்போ டினாமினேட்டர் 10 இருக்கறதால இது வந்து டெசிமல் ஃபார்முல நம்ம கன்வே பண்ணிக்கலாம் ஓகேங்களா சோ அப்ப வந்துட்டு 0.6 இதுவோட வேல்யூ எப்படி வருதுன்னு கேட்டிங்கனா சோ டினாமினேட்டர் அவுட்சைடுல வச்சுக்கோங்க
நியூமரேட்டர் இன்சைடுல வச்சுக்கோங்க. சோ 6ல வந்து 10 கன்வே பண்ண முடியல. அப்ப 0 ஆட் பண்றப்போ கோஷியன்ட்ல 0 ஆட் பண்ணி என்ன பண்றீங்க கேரினா, சோ 60 இருக்கு. 60ல வந்து 10 வந்து 6 டம்ஸ் வந்து கன்வே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ அப்போ 60 ரிமைனிங் நம்பர் 0, அதுதான் வந்து 0.6. நெக்ஸ்ட் செகண்ட் சம். சோ 4/10, சோ 4/10 ஆல்ரெடி 10ல டினாமினேட்டர் இருக்குறதனால நம்ம சோ சிங்கிள் டிஜிட் 0 இருக்குறதனால சிங்கிள் டிஜிட் தள்ளி நம்ம டாட் வச்சீங்க கேட்டிங்கனா, சோ அதோட வேல்யூ வந்துட்டு 0.4. நெக்ஸ்ட் தேர்ட் சம் 2/4. சோ 2/4 இன்டு, சோ இது வந்து என்ன 5 இருந்தா ஈஸியா நம்ம 10ல கன்வே பண்ணிக்கலாம். இங்க 4 நம்பர்ஸ் இருக்குறதனால சோ அது வந்து 10க்கு கன்வே பண்ண முடியாது. ஓகேங்களா? சோ அப்போ வந்துட்டு 100 கன்வே பண்ணணும்னா கண்டிப்பா முடியும். சோ 25/25, சோ 25 4s are 100, 25 into 2 50 50 by 100. சோ இத சிம்பிளிஃபிகேஷன் பண்ணனும் கேட்டிங்கனா, 0 0 கேன்சல், 5/10. சோ இது 5 1s are 5 2 5s are 10. சோ 1/2 ஆன்சர். சோ இதுக்கு வந்துட்டு என்னென்ன டெசிமல் பாயிண்ட்ஸ் கேட்டீங்கன்னா 0.5. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நியூமினேட்டர் இன்சைட் வச்சுங்க, டெனாமினேட்டர் அவுட் சைட். சோ 1ல இருந்து 2 கன்வெர்ட் பண்ணுறப்ப 0 ஆட் பண்றப்ப 0. சோ 10னா 5 2s are 10. சோ அந்த 0.5 தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 4/20. சோ 4/10 நமக்கு வந்துட்டு டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ், தௌசண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம டெசிமல் ஃபார்முக்கு கொண்டு வர முடியும். ஓகேங்களா? சோ அது லோயர் கிளாஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. இங்க 20 இருக்கிறதுனால நம்ம 10க்கு அதிகமா இருக்கிறது. சோ 100 பிளேஸ்க்கு இதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ 100 பிளேஸ் சேஞ்ச் பண்ணா 20 இருக்கு. சோ 20 என்ன நம்பர், என்ன டேபிளால மல்டிபிளிகேஷன் பண்ணா நமக்கு 100 கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா 5 டேபிளால. ஓகேங்களா? சோ அப்போ 4/20 × 5/5 = 4 5s are 20 × 25 are 100. சோ 20/100, 0 0 கேன்சல், 2 1s are 2 5 2s are 10. சோ அப்போ 1/5 ஆகும். 1/5 னா நியூமரேட்டர் இன்சைட்ல 1 வச்சுக்கோங்க, டெனாமினேட்டர் அவுட்ல வச்சுக்கோங்க. சோ அப்போ வந்துட்டு 1ல வந்துட்டு 5 வந்து கன்வே பண்ண முடியாது. அப்ப வந்து 0 ஆட் பண்றப்ப என்ன பண்ணிக்கலாம் கேட்டீங்கன்னா, கோஷியன்ல 0 ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து 10ல வந்து 5 வந்து 2 டேர்ம்ஸ் வந்து நம்ம கன்வே பண்ணிக்கலாம். 5 2 5s are 10. சோ ரிமைனிங் நம்பர் 0, இந்த 0.2 தான் நமக்கு ஆன்சரா கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 5th சம் 7/10. சோ டெனாமினேட்டர் 10 இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு சோ டிஃபிகல்ட் இருக்காது. ஓகேங்களா? சோ இப்ப வந்துட்டு 0.7. கிவ் எனி 3 லைஃப் சிச்சுவேஷன் வேர் வி யூஸ் டெசிமல் நம்பர். சோ என்னன்னு கேட்டீங்கன்னா, எனி 2 வந்துட்டு சிச்சுவேஷன் லைஃப்ல உங்களுக்கு டெசிமல் பாயிண்ட்ஸ்ல என்னெல்லாம் வாங்கல என்னெல்லாம் கிடைக்கும்ன்றத எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக்ஸ் representing decimal numbers. So first part, observe the following pictures which represent tens, ones and tens சொல்றாங்க. ஓகேங்களா? சோ வந்து பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ ஹவு மெனி பாக்ஸஸ் ஆர் தேர் கேட்டீங்கன்னா, ரெக்டாங்கிள் 1 2 3 4 5 6 7 8 9 10 வந்துட்டு ரெக்டாங்கிள்ஸ் வந்துட்டு சோ அடிக்க வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்ஸ் கேட்டீங்கன்னா, தனித்தனியா எத்தனை வச்சிருக்காங்கன்னா 1 2 வச்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சோ இதோட மேல இருக்க பகுதி மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா டென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ ஃபார் எக்ஸாம்பிள் த டெசிமல் நம்பர்ஸ் 3,2 as 3 ones and 2 tens that can be represented using the pictorial representation as follows. ஓகேங்களா? சோ அப்போ வந்து 3 ஒன்ஸ்னா தனித்தனியா எடுத்து 3 வச்சிருக்காங்க, 1 2 3 வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் டென்ஸ் வந்துன்னா 2 தனித்தனியா வந்துட்டு மேலையும் கீழையும் சொல்லும், மேல் இருக்கிறது மட்டும் எடுத்திருக்காங்க. சோ 2 டென்ஸ். சிமிலர்லி அண்ட் டெசிமல் நம்பர்ஸ் கேன் பி ரெப்ரசன்ட் ஆஸ் அபோவ். சோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நிறைய வந்துட்டு பண்ணிக்கலாம் சொல்றாங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1.1, ரெப்ரசன்ட் தி ஃபாலோயிங் டெசிமல் நம்பர்ஸ் பிக்சரிக்கல் கொடுத்துருக்காங்க. சோ சம் சம்ஸ் கொடுத்துருக்காங்க, 0.3 3.6 2.7 11.4 கொடுத்துருக்காங்க. சோ வி ஆர் கோயிங் டு தி சொல்யூஷன். சோ நம்ம எனி பிக்சர்ஸ் உங்க மைண்ட்ல, சோ நீங்க ரெக்டாங்கிள் தான் டிரா பண்ணணும்ன்றது கிடையாது. சோ உங்க சாரி ரெக்டாங்கிள் ஷேப்ல தான் நீங்க டிரா பண்ணணும் கிடையாது, உங்களுக்கு வந்துட்டு நீங்க என்ன ஷேப்ல வேணாலும் டிரா பண்ணிக்கலாம். சோ இந்த நம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க வந்துட்டு டிரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் சம்
serial numbers, decimal numbers, decimal numbers. Next, pictorial representation. So, you first sum la enna pictures draw pannreengalo, adukketha mari da neenga vandu enna pola pen, pencil, so enna venal draw pannikalam. Okay, so anything your choice. So 0.3 first. So idhen enna kettingna point ku appo 3 varadunala. So idhu single pieces da. அது என்ன கேட்டீங்கன்னா சோ 1 2 3. சோ ஆல்ரெடி நம்ம பிக்சர்ஸ்ல பாத்துருக்கோம், ரெப்ரசன்டேஷன் பிக்சர்ஸ்ல பாத்துருக்கோம். சோ மேல இருக்கிறது மட்டும்தான் பாயிண்ட்க்கு அப்புறம் வரக்கூடிய டிஜிட்ஸ்க்கு உள்ள வேல்யூஸ் பாத்துருக்கோம். சோ அது மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா 1 2 3 இருக்கு, பாயிண்ட்க்கு அப்புறம் 3 இருக்கிறதுனால 3 பிக்சர்ஸ் வந்து டிரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சோ 3.6 ஓகேங்களா. சோ 3ன்றது ஒன்ஸ் ஒன்ஸ் பிளேஸ்ல இருக்கு. சோ அப்போ வந்துட்டு இது ஃபுல் அந்த ஷேப் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்குன்னு சொல்லலாம். சோ 1 2 3 பிக்சர்ஸ் டிரா பண்ணீங்களா, பாயிண்ட்க்கு அப்புறம் 6 டிஜிட் இருக்கு, 600 நம்பர்ஸ் இருக்கிறதுனால 1 டிஜிட் இருக்கிறதா 600 நம்பர்ஸ் இருக்கிறதுனால 1 2 3 4 5 6 வந்துட்டு டிரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 2.7. சோ 2 வந்துட்டு ஃபுல் பிக்சர்ஸ் அண்ட் தென் 7ன்றது சோ மேல இருக்கிற பிக்சர்ஸ் ஓகேங்களா. சோ நெக்ஸ்ட் fourth sum 11.4. 11ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சோ 10ன்றது ஒரு ஃபுல் நம்பர்ஸா நமக்கு கிடைச்சிடுது, எக்ஸ்ட்ரா வந்து ஒன் நம்பர் வந்து ஆட் ஆயிருக்கு ஓகேங்களா. சோ அப்போ வந்து 10ன்றது ஒரு என்ன பண்ணிருக்கலாம், ஒரு செங்கல் நம்பர் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அடுக்கி வச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த ஷேப்ல வந்துட்டு இதை வந்து என்ன பண்ணலாம், 10ன்றது ஒரு ரோ எடுத்துக்கலாம், கன்வே பண்ணிக்கலாம். சோ இதுல பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 ஓகேங்களா. சோ அது ஒரு ரோ, அதை 10ன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் சோ இதை தனியா எடுத்து அது வந்து 1 வந்து ஆட் ஆகும். அப்ப 10 + 1 = 11 நமக்கு கிடைச்சிரும். சோ பாயிண்ட்க்கு அப்புறம் 4 இருக்கிறதுனால 4 பிக்சர்ஸ் வந்து டிரா பண்ணிக்கலாம், 1 2 3 4 பிக்சர்ஸ் ஓகேங்களா. சோ திஸ் இஸ் ஆர் தி சொல்யூஷன். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1.2. சோ ரைட் த ஃபாலோயிங் இன் த பிளேஸ் வேல்யூ, கிரைண்ட் ஃபைண்ட் தி பிளேஸ் வேல்யூ ஆஃப் த அண்டர்லைன்ட் டிஜிட்ஸ். சோ இங்க கொடுத்திருக்க சம் டெசிமல் நம்பர்ஸ்ல வந்து அண்டர்லைன் பண்ணிக்கக்கூடிய டிஜிட்டோட வேல்யூஸ் மட்டும் கேட்கிறாங்க ஓகேங்களா. சோ ஃபர்ஸ்ட் சம் 0.37. சோ இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா 7க்கு மட்டும் வந்துட்டு லைன் போட்டிருக்காங்க, அண்டர்லைன் பண்ணிருக்காங்க ஓகேங்களா. சோ இது என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரியும் பிளேஸ் வேல்யூ நமக்கு கன்வே பண்ண தெரியும். சோ பாயிண்ட்க்கு அப்புறம் இருக்கிறது ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ், தௌசண்ட்ஸ், சோ அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சோ இதுதான் வந்துட்டு நம்ம ரைட் சைட்ல வரப்போ இந்த டிஜிட்ஸ் தான் வந்துட்டு ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் அந்த மாதிரி ஓகேங்களா. சோ 7 இருக்கிறதுனால இதோட வேல்யூ என்னன்றது பாக்கலாம். சோ செகண்ட் சம் 2.73, சோ அண்டர்லைன் 7. தேர்ட் சம் 28.271, சோ அண்டர்லைன் 7 ஓகேங்களா. சோ வி ஆர் கோயிங் டு தி சொல்யூஷன். சோ நம்ம வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா பிளேஸ் சொல்யூஷன். சோ சீரியல் நம்பர்ஸ் எழுதிக்கலாம், 3 சம்ஸ் கொடுத்துருக்கதால 1 2 3 எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா சோ 2 சம்ல வந்துட்டு சிங்கிள் டிஜிட் இருக்கு. சோ தேர்ட் சம் வந்துட்டு டபுள் டிஜிட் இருக்கிறதால 1 10. சோ அப்ப நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா டென்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டென்ஸ் அப்புறம் வந்துட்டு சாரி 1 10. சோ ரைட் சைட்ல கேட்டீங்கன்னா சோ பாயிண்ட்க்கு அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா லெஃப்ட் சைட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா சோ 2 டிஜிட் வரக்குறதுனால நம்ம டென்ஸ் ஒன்ஸ் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து வந்துட்டு நமக்கு ஒன்ஸ் எடுத்துக்கலாம். பாயிண்ட்க்கு அப்புறம் வரக்கூடிய வேல்யூஸ் வந்து டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ், தௌசண்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஓகேங்களா. சோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேல்யூல நமக்கு டென்ஸ் இல்ல, ஒன்ஸ் பிளேஸ்ல வந்து 0 இருக்கு. நெக்ஸ்ட் சோ பாயிண்ட் இருக்கிறதுனால நம்ம அது ஒன்ஸ் பிளேஸ்னு கன்வே பண்ணிக்கலாம். சோ நெக்ஸ்ட் டென்ஸ் அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சோ 3. நெக்ஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் அது வந்து என்ன கேட்டீங்கன்னா 3 ஓகேங்களா. சோ செகண்ட் சம் சோ டென்ஸ் பிளேஸ்ல வந்துட்டு நோ நீட் நம்பர்ஸ், சோ நம்பர் வந்துட்டு இல்லாங்க ஓகேங்களா. சோ வந்துட்டு ஒன்ஸ் பிளேஸ்ல வந்து 2 இருக்கு. சோ டென்ஸ் பிளேஸ்ல வந்துட்டு 7 இருக்கு. ஒன்ஸ் பிளேஸ்ல தான் நமக்கு வந்து டாட் இருக்கும் ஓகேங்களா. சோ இது ஒன்ஸ் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு சோ இது ரைட் சைடுக்குள்ள சாரி லெஃப்ட் சைடுக்குள்ள வேல்யூ, இது வந்து ரைட் சைடுக்குள்ள வேல்யூஸ் ஓகேங்களா. சோ டாட்டுக்கு அப்புறம் ரைட் சைடுக்குள்ள வேல்யூஸ், டாட்டுக்கு அப்புறம் லெஃப்ட் சைடுக்குள்ள வேல்யூஸ் ஓகேங்களா. சோ டாட்ன்றது ஒன்ஸ் பிளேஸ்ல தான் இருக்கு ஓகேங்களா. நெக்ஸ்ட் சோ டாட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய வேல்யூஸ் வந்து டென்ஸ் இருக்கு இல்லையா. சோ டென்ஸ் பிளேஸ்ல வந்துட்டு 7 இருக்கு, ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ்ல வந்துட்டு 3 இருக்கு. சோ தௌசண்ட்ஸ் பிளேஸ்ல நோ வேல்யூ, சோ வேல்யூ வந்து இல்ல. நெக்ஸ்ட் தேர்ட் சம்
So tens place la 2 irukku, ones place la 8. So tens place la 2, hundreds place la 7, thousands place la 1. Okay, ingla? So adhu dhaan inge ezhudhirukanga. The place value of 7 in. So idhula la vandhu 700 adhu kekkranga. 0.37 is so hundreds place la dhaan vandhu irukku yena. இது வந்து என்னன்னா ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ் ஓகேங்களா. சோ இதுக்கு கீழே டாட் லைன் இருக்கிறதுனால ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ் சோ இஸ் ஹண்ட்ரட்ஸ். சோ ஹண்ட்ரட்னா நமக்கு வந்துட்டு லெஃப்ட் சைட்ல வர ஹண்ட்ரட்ஸ் வந்துட்டு டிக்கு அப்புறம் ஜீரோ வரும். சோ ரைட் சைட்ல வர ஹண்ட்ரட்ஸ்க்கு வந்துட்டு டி ஹெச் அப்படின்னு வரும் ஓகேங்களா. சோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ செவன் வேல்யூஸ் வந்து ஹண்ட்ரட்ஸ். நெக்ஸ்ட் த பிளேஸ் வேல்யூ ஆஃப் செவன் இன் செகண்ட் சம்ல வரக்கூடிய செவன் வேல்யூஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சோ பாயிண்ட் வந்து ஒன்ஸ், இது வந்து டென்ஸ் சோ இஸ் டென்த். சோ ரைட் சைட்ல வர்றதுனால டிஹெச் வரும் ஓகேங்களா. சோ தேர்ட் சம் த பிளேஸ் வேல்யூ ஆஃப் செவன் இன் 28.271. சோ இதுக்கு வர செவனோட வேல்யூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட் ஓகேங்களா. சோ இஸ் ஹண்ட்ரட் ஓகேங்களா. சோ திஸ் இஸ் ஆர் தி சொல்யூஷன்.